ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான கேரட் பீன்ஸ் பருப்பு உசிலி தான் பண்ண போகிறோம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கேரட் பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவல் குவான்டிட்டி தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அடுத்து வந்து கடலைப்பருப்பு, சாம்பார் பருப்பு, துவரம் பருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ஈக்குவல் கப் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். ஸோ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உசிலி ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 7லேருந்து 8 காஞ்ச மிளகா, ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஸோ எவ்வளோ காய் எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற அளவு நீங்கள் காரம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ போட்டு அதுக்கப்புறம் நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு இருக்கும். ஸோ அடுத்து வந்து சோம்பு, அதுக்கப்புறம் சீரகம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தான் நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ சோம்பு சீரகம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த பருப்பு 2 பருப்பும் ஒன்றா போட்டுக்கலாம். ஸோ பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 1 hour இல்லைனா ஒரு 1/2 hour நீங்கள் ஊற வைக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட நான் ஒரு 45 minutes ஊற வச்சுருப்பேன். ஸோ கொஞ்சம் கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. ஸோ ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ ஒரு தோசை தவாவில் போட்டு நல்லா தட்டி விட்டு நம்ம 2 சைட் குக் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி பாத்திரத்தில் கூட நீங்கள் வேக வைக்கலாம். பட் இது வந்து ரொம்பவே டைம் சேவிங், சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா குக் ஆகிடும். 2 சைடும் ஒரு தோசை செய்கிற மாதிரி தான். ஸோ 2 சைடு குக் ஆனதுக்கப்புறம் இது ஆறினதுக்கப்புறம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பிசைஞ்சு உதிர்த்துக்கணும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புட்டு எப்படி இருக்கும் உதிரலாம், ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இதை நல்லா உதிர்த்து விட்டுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உசிலி வந்து அந்த வெஜிடபிள்ஸோடு சேரும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு சைடு நல்லாவே குக் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ இதே மாதிரி 2 சைடு குக் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஒரு கடாய் எடுத்து ஆயில் ஹீட் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஸோ கடுகு அதுக்கு அடுத்தது வந்து உளுத்தம்பருப்பு போடுவோம் இல்லையா. ஸோ உளுத்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/2 கப் அளவு நான் எடுத்திருக்கேன், சின்ன சைஸ் கப்பு. ஸோ உளுத்தம்பருப்பு நிறைய இருந்தால் தான் இந்த டிஷ்க்கு நல்லாயிருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இதே குவான்டிட்டி நீங்களும் எடுத்து பண்ணி பாருங்கள். ஸோ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாகவும் இருக்கும். ஸோ அடுத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருங்காயம். ஸோ ஆல்ரெடி நம்ம பருப்புக்கு போட்டிருக்கோம், இப்போ காய்க்கு போடுறோம். ஸோ உளுத்தம் பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆனியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல பெரிய சைஸ் ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்திருக்கேன். ஸோ அடுத்து வந்து சால்ட், நான் கல்லுப்பு யூஸ் பண்ணுறேன், நீங்கள் நார்மல் சால்ட் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ உப்பு போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். ஸோ மஞ்சள் தூள் போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அடுத்ததான் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த நம்ம கேரட் பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிள் அண்ட் ரொம்பவே ஈஸி. அது மட்டும் இல்லைங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஒரு ஒன் ஆஃப் த ஃபேவரட் வெஜ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ காய் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றாமலே நீங்கள் வந்து வேக வைக்கணும். ஸோ தண்ணி ஊற்றுனீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வெந்து ரொம்ப சொத அப்படின்னு ஆகிடும். ஸோ வந்து லிட் போட்டு ஸ்டீம் ப்ராசஸே பண்ணுங்கள். லைட்டாக வேணால் தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கோங்க. ஸோ இந்த ஆயிலே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் வந்து சீக்கிரமாகவே குக் ஆகிடும் ரோஸ்ட் ஆகும்போதே. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நான் பருப்பு உசிலி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிர்த்து விட்டுட்டேன். ஒரு புட்டு கன்சிஸ்டன்சியில் இருக்கும் பார்த்திங்களா. ஸோ நல்லா வந்து இந்த மாதிரி உதிர்த்து வச்சுக்கோங்க. ஸோ காய் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம உதிர்த்த பருப்பு உசிலி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உசிலி வந்து ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸோடு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸோடு மிக்ஸ் ஆகி ஒரு நல்ல ஒரு கலர் வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
கொஞ்சம் இது வந்து அந்த பருப்பு உசிலி வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் ஆகுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணால் அதுக்கப்புறம் நம்ம டிஷ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ நீங்கள் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் வர்ஷினி. கலர்ஃபுல் சமையல் வித் வர்ஷுக்கு லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ வெஜிடபிள் ஸோ ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் இது. ஸோ கண்டிப்பாக ஈஸியாக நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. ஸோ எடுக்கும் போது இது பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டிக்கிட்டு இல்லாமல் உதிர்ந்து இருக்கணும். ஸோ ரெடி ஆகிடுச்சு. நம்ம பவுலுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ஸோ ஒரு சூப்பரான சாம்பார் ரைஸ் ரசம் ரைஸ் கூட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஈஸியாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பார்க்கவே ரொம்பவே நல்லா இருக்கு இல்லையா? ஸோ அந்த கலர் நேச்சுரல் கலர், அந்த கேரட்டோட கலர், அப்புறம் அந்த கடலைப்பருப்பு ஆல்ரெடி ஒரு எல்லோயிஷ் கலரில் தான் வரும். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா உதிர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரையாக வரும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நல்லா சொதன்னு ஆகிடும். அதனால தான் நான் வந்து தண்ணி ஊற்றாமல் குக் பண்ண சொன்னேன். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை பார்க்குறேன். பாய்.